நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்லேயே ரொம்ப டேஞ்சரான ரீசெண்டாக நிறைய உயிரை பலி வாங்கின ஒரு வாட்டர் ஃபால்ஸை பார்க்க போகும்போது நடந்த சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம கோடநாடுக்கு நியர்பை இருக்கிற பிளேசஸ்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்போ தான் இந்த வாட்டர் ஃபால்ஸை பற்றி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படியே ஜஸ்ட் ஒரு விசிட்டை போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்போ தான் எங்களுக்கே தெரிஞ்சது இங்கே அலௌடு இல்லை, எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்கறதுக்கு பயங்கர பிரம்மாண்டமாக அப்படியே அடுக்கடுக்காக இருந்துச்சு. இந்த ஊர் மக்களே நிறைய பேர் இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்த்தது இல்லையா? இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு இப்போ இங்கே அலௌடே இல்லைன்னு சொன்னதால பார்க்காமலே அங்கேருந்து கிளம்பி இன்னொரு தரமான ஸ்பாட்டை கண்டுபிடிச்சி அங்கே வந்து இந்த ஸ்பாட்டோட நேம் தான் கோடநாட் வியூ பாயிண்ட். இங்கே நம்ம என்ட்ரி ஆகும்போது ஒரு டவர் இருக்கும், அது மேலே ஏறி பைனாக்குலர் வழியாக ஒரு அழகான வாட்டர் ஃபால்ஸ் வியூவை நம்மளால பார்க்க முடியும். அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் பக்கத்தில் கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னா இங்கேருந்து தரமான ஒரு வியூ பாயிண்ட்டை பார்க்க முடியும். இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்க ரொம்ப யூனிக்காகவும் அழகாகவுமே இருந்துச்சுங்க.